வணக்கங்க. குழந்தைக்கு பசிக்குதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? குழந்தை கையை காலை ஆட்டுறது, நாக்கை வெளியில் நீட்டி பார்க்கறது, கையை வாயில் வைக்கிறது, அழுகிறது, இதெல்லாம் ஆரம்ப அறிகுறிங்க. இப்போவும் அம்மா பால் கொடுக்கலனா குழந்தை நெளிவாங்க, சினுங்குவாங்க, கையை காலை ஆட்டி திரும்பி திரும்பி பார்ப்பாங்க. அப்போவும் பால் கிடைக்கலனா குழந்தைங்க அழ ஆரம்பிச்சிடுவாங்க. உடனே எடுத்து நம்ம பால் கொடுத்தோன்னா குடிக்க மாட்டாங்க. அழுகிற குழந்தைய எடுத்து உடனே பால் கொடுக்காம அவங்கள சமாதானப்படுத்தி பால் கொடுங்க. குழந்தை சரியாக பால் குடித்தா பால் குடிக்கும்போது குழந்தையோட கன்னத்தில் குழியும் விழாது, குழந்தை பால் குடிக்கிற சத்தமும் வெளியில் கேட்காது. 24 மணி நேரத்தில் ஒரு தாய் குறைஞ்சது 10லேருந்து 12 தடவையாவது பால் கொடுக்கணும். நைட்டில் 3லேருந்து 4 தடவையாவது பால் கொடுக்கணும். ஏன்னா நைட்டில் தான் ப்ரொலாக்டின் ஹார்மோன் உங்களுக்கு அதிகமாக சுரக்கும். பால் கொடுக்குறப்ப ஃபஸ்ட்டு வர்றது 4 மில்க்னு சொல்கிற தண்ணி பாலுங்க. இது குழந்தையோட தாகத்தை தீக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பின்னாடி வர்றது தான் ஹைன் மில்க்னு சொல்கிற கெட்டியான பால். இது குழந்தையோட பசியை போக்கும், பாப்பாவோட வெயிட் கெயினுக்கும் ஹெல்ப் பண்ணும்.